பத்தி பொதுமக்கள் கருத்து என்னன்னு கேட்கலாமா? ஓடி போய் நம்ம கேட்கலாம். வாங்க வாங்க. இங்க ஒரு பொதுமக்கள் வந்திருக்காரு ஸ்னோவை பாக்குறதுக்காக. ஆபத்தான இடம். ராபர்ட் அவர் பேரு. ஐயா ராபர்ட், இந்த இடத்தை பத்தி நீங்க என்ன சார் நடத்திக்கிறீங்க? ஐயா இது ஒரு ரொம்ப ஒரு டேஞ்சரஸான ஏரியாங்க ஐயா. ஐயா வந்து நீங்க ஒரு 10 நிமிஷம் இங்க இருந்தீங்கன்னா ஃப்ரீஸ் ஆயிருவீங்க ஐயா. நம்ம ப்ராப்பரா ட்ரெஸ் அப் பண்ணலன்னா நீங்க ஃப்ரீஸ் ஆயிருவீங்க ஐயா. இது வந்து வைல்ட் அனிமல்ஸ் எல்லாம் நடமாடுற இடங்க ஐயா. நீங்க வந்து சாப்பாடு கிடைக்கலன்னா நீங்க வேட்டையாடி கற்கால மனிதர் மாதிரி வேட்டையாடி தாங்க ஐயா நீங்க வந்து உங்களோட சாப்பாடெல்லாம் எடுக்கணும். நீங்க யார் சார்? இங்க உள்ள பூர்வ குடி மாதிரியே இருக்கீங்க. நாங்க பூர்வ குடி தாங்க ஐயா. எத்தனை வருஷமா இங்க இருக்கீங்க? நாங்க வந்து ஒரு 23 வருஷமா இருக்கோம் ஐயா. 23 வருஷமா இருக்கீங்க. பிறந்தது 23 வயசாகுதுங்க. 23 வருஷமா தான் இங்க தாங்க இருக்கேன். ஓகே ஓகே சார். ஓகே, நீங்க இங்க ஸ்கூல்ல எப்படி சார் போவீங்க இந்த பனி காலங்கள்ல? சார் நடந்து